என் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் இது சொல்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லன்னா என்னோடய வேலையாக ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் டவுனுக்கு போகணுன்னா போயிருந்தேன். அந்த இடத்துல ஒரு 9:30 வாக்கில் இருந்தேன். அப்போது ஒரு பொண்ணு அங்கே நின்றுட்டுருக்கா. நின்றுட்டுருந்தா வந்தான போனதும் ஒருத்தன் சொல்கிறான், அப்பா அவள் என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறான்னு தெரியல, அப்படி இழுக்குதுடா அப்படின்னு சொல்கிறான். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வயசு பொண்ணுங்களை வச்சுருக்கிற அம்மா அப்பாங்க எல்லோரும் அவங்கள மேக்கப் கம்மி பண்ண சொல்லுங்கள். படிக்க தான் போகிறாங்க, காலேஜ்லேயோ இல்லை எந்த இடத்துலையும் அவங்க மாப்பிள்ளை செலெக்ஷன் பண்ண போகிறது இல்லை. அதனால் மேக்கப்பு கம்மி பண்ண சொல்லுங்கள். அதான் சரி. படிப்பு மட்டும் அர்த்தமாக படிப்பை மட்டும் பார்க்க சொல்லுங்கள். இந்த பொண்ணுங்க தாழ்ந்து பலவீனமாக போகிறதுனால தான் கொலை, விட்டுட்டு போயிடுறது, என்னென்னவோ சூழ்நிலைகள்லாம் தள்ளப்படுறாங்க பொண்ணுங்க. அதனால் கொஞ்சம் மேக்கப்பை குறைக்க சொல்லுங்கள். அதுக்காக இதில் எதாவது தவறு எது இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. தலை வணங்கி மன்னிப்பு கேட்குறேன்னு மன்னிச்சிருங்க.